இங்கே கொரோனாக்கு அப்புறமும் சரி எந்த வைரஸ் இன்ஃபெக்ஷன் பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் கழிச்சு ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு அந்த காஃபு ஃப்ளெம்மு ஃபீவரு பாடி பெயின் முழுங்க முடியல த்ரோட் எரியுது மூச்சு வாங்குது எல்லாமே இருக்கும். அது கொஞ்சம் இன்ஃபெக்ஷன் குறைய அதோடைய டோஸ் குறைய நீங்கள் போடுற மருந்துங்களோ இல்லைனா உங்கள் பாடி இம்யூனிட்டியோ அது வென்றுடும். ஏன் காஃப் குறையலன்றீங்களா? ஏன்னா தொண்டையில் ஒரு ரணம் புண்ணாக்கி வச்சுருக்கோம், அதெல்லாம் போயிடுதுங்க, இன்ஃபெக்ஷன்லாம் போயிடுது. அந்த அடிப்பட்ட இடம் அது கடவுள் வந்து அங்கே சொரன்னு சென்சரி நர்வ்ஸ் கொடுத்துருக்காரு, அது ஸ்டிமுலேட் ஆனாவே இருமல் வந்துடும். இருமல் தப்பு கிடையாது, அந்த இடத்துல இருக்க ரணங்கள் ஆறணும். அதுக்கு சில லோக்கல் அனஸ்தெட்டிக் கார்கிள்ஸ் இருக்குது. லோக்கல் அனஸ்தெட்டிக் நைட்டில் முக்கியமாக ரொம்ப கஷ்டப்படுவீங்க, அப்போ அதெல்லாம் கொடுக்குறோம். சில காஃப் சிரப்ஸ் இருக்குது. ஆர் ஜஸ்ட் சம் ஆன்டி இன்ஃப்ளமேட்ரிஸ் போட்டாலோ இல்லை சுடு தண்ணி சாப்பிட்டாலே கூட ஒரு 1 or 2 டேஸில் கடன்னு அதுவும் ஆறிடும். பட் ரிமெம்பர், நிறைய பேருக்கு ரிஃப்ளெக்ஸ் ப்ராப்ளமும் இருக்குது. ஆசிட் வந்து தொண்டையை தொட்டுட்டு போனதும் இருக்குது. தொட்டுட்டு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, வறட்டு இருமல் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ எதுன்னு தெரிஞ்சு நம்ம வைத்தியம் பண்ணணும். நிறைய தெரிஞ்சுக்கணும்னா ஃபாலோ தீஸ் வீடியோஸ். மோர் இன்ட்ரெஸ்டிங் டைம்ஸ் அண்ட் மோர் இன்ட்ரெஸ்டிங் நியூஸ் கமிங் அலாங். அண்ட் இதை பற்றி இன்னும் ஃபர்தராக டீட்டெயில்டாக பேசணும் அப்படின்னா வாங்க, கம் டு நோபல் ஹாஸ்பிட்டல். We are always ready to help you.